Hello Nanba, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல OPPO A6 PRO 5G மொபைல் பத்தாங்க பாப்போம். Flipkart and our own websiteல அவைலபிளா இருக்கு. லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த மொபைல் பொறுத்த ரெண்டு கலர் வேரியன்ட், ரெண்டு பேஸ் வேரியன்ட். ஸ்டார்டிங் பிரைஸ் 22000 ரூபாய். அப்பா OPPOல இருந்து 22000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் லான்ச் பண்ணிருக்காங்க. அப்ப ஒரு தாறுமாறான ஸ்பெக்ஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. சுத்தமா கிடையவே கிடையாது. அதான் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த போன்ல உள்ள ஸ்பெக்ஸ் இன்னைக்கு ரியல்மியா இருக்கட்டும் மீதி பிராண்ட்ஸ்ல ஒரு 15000 ரூபாய்க்குள்ள எடுத்துட முடியுங்க. அது 8GB RAM வேரியன்ட்டோட 120GB இன்டர்னலோட வெறும் ஒரு 15000 ரூபாய்க்கு எடுத்துட முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த போன்ல SoC பாத்தீங்கன்னா 6300 SoC கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் வேப்பர் கூலிங் சிஸ்டம்லாம் இருக்கான். அண்ட் இங்க எதுக்காக 22000 ரூபாய் கொடுத்து இந்த போன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட பேட்டரி 7000 mAh பேட்டரியும் 80W ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் உள்ள ஒரு போன். அதுக்காக கிட்டத்தட்ட 15000 ரூபாயில இருந்து 22000 ரூபாய் 7000 ரூபாய் சேர்த்து போட்டு இந்த போன் விற்கும் பட்சத்தில் ஒர்த் இல்லையா? கண்டிப்பா ஒரு ஒர்த் இல்லாத போன் தான் நான் சொல்லுவேன். அப்ப இந்த போனோட பிரைசிங் எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 17000 ரூபாய். அப்ப இந்த போன் நீங்க எடுக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்க போறேன், இல்ல எனக்கு கார்டு ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு, அப்படி இருக்கும் போது ஒரு 16000 ரூபாய் ஒரு 17000 வரைக்கும் எடுத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் போன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இன்னமும் இந்த ஒரு போன் பெஸ்ட் போன் தான். ஏன்னா இங்க பேஸே 8GB RAM. அப்படி இருக்கும்போது பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஹார்ட்வேர்ஸ் டிபெண்ட் பண்ணி பேசணும்னா இதோட பிரைசிங் ரொம்ப கூடங்க. அதான் உண்மையான விஷயம். இருந்தாலும் இந்த போன்ல ஸ்டுடியோ ஸ்பீக்கர் இருக்கு, வேப்பர் கூலிங் சிஸ்டம்லாம் இருக்கு, மீதி பிராண்ட்ஸ்ல இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். புரியுது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோல அதை பத்தியும் டீட்டெயிலா பேச போறோம். ஓப்போ ஃபேன்ஸ் கொஞ்சம் கடுப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஓப்போங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. இது மாதிரி அட்டகாசம் பண்ணதான் செய்வாங்க. பாத்துக்கிடுவோம். இருந்தாலும் இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எப்பயும் போல நீங்க நம்ம சேனல் புதுசா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் எல்லாம் இருக்கு. ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. லேட்டஸ்ட் நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போவோம். OPPO A6 PRO 5G பாக்ஸ். முன்னாடி OPPO A6 PRO மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணா நம்ம கையில மொபைல், அடுத்து ஒரு இன்செட் இருக்கு, யூசர் கேரண்டி வாரண்டி புக், சாஃப்ட் கேஸ்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் ஃபைனலா உங்களுக்கு ஒரு 80W சார்ஜரும் அண்ட் டைப் சி கேபிளும் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. சோ தட் பாக்ஸ்க்குள்ள அவ்வளவுதான். இந்த OPPO A6 PRO 5G மொபைல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு 5G நெட்வொர்க் மொபைல். இந்தியன் ரீஜன்ல உள்ள எல்லா 5G நெட்வொர்க்கும் யூஸ் பண்ற மாதிரி இது கன்வென்ட்டா இருக்கு. அண்ட் இந்த போன் பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் வேரியன்ட்ல அவைலபிளா இருக்கு, ரெண்டு பேஸ் வேரியன்ட்ல அவைலபிளா இருக்கு. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற செக் அவுட் பண்ணி பாருங்க. இதோட பேஸ் வேரியன்ட் 8GB RAM 120GB இன்டர்னல் 22K கோட் பண்ணிருக்காங்க. அண்ட் ஹையர் வேரியன்ட் 8GB RAM 250GB இன்டர்னல் 24K கோட் பண்ணிருக்காங்க. RAM வந்து சேம் தான், உங்களுக்கு ஸ்டோரேஜ் டிஃபர் ஆகுது. அண்ட் ஃபர்ஸ்ட் இந்த மொபைல் டிசைன் ஃபேக்டர் வந்து நம்ம பாத்துருவோம். இங்க டிசைன் ஃபேக்டர் பேக் சைட்ல 2 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட், அது பக்கத்துல ஒரு ஃபிளாஷ், அது கீழே ஒரு சின்ன ஒரு கிளிட்டரிங்கான ஃபினிஷ் டச்சஸ்ல கொடுத்திருக்காங்க. அது எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு டிசைனுக்காக கோட் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு பார்டர் மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. பாட்டம்ல ஓப்போ பிராண்டிங் மென்ஷன் பண்ணிருக்காங்க. பேக் சைட் பிளாஸ்டிக் பாடி பில்ட் தான், இல்லன்னு கிடையாது. இருந்தாலும் ஒரு பிரீமியமான பிளாஸ்டிக் பாடி பில்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராவே இருக்கு. நல்ல கிளிட்டரிங்கான ஃபினிஷ் டச்சஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஃப்ரேமே நம்ம சூஸ் பண்ற கலருக்கு ஏத்த மாதிரி இது ஒரு ஃப்ரேமோட நல்ல கிளிட்டரிங்கான ஃபினிஷ் டச்சஸ்ல பிளாஸ்டிக் பாடி பில்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு பிளாட்டான டிஸ்பிளே, பஞ்ச் கோல் கேமராவோட ப்ராடக்ட் பண்ணிருக்காங்க. இந்த மொபைல் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு 185 கிராம் தான். இந்த செக்மெண்ட்ல உங்களுக்கு 15000 ரூபாய் செக்மெண்ட்ல போயிட்டீங்கன்னா 190 கிராம் வரும். பட் ஆனா இங்க வெறும் 185 கிராம்ல வந்ததுன்னு ஒரு மேஜர் பிளஸ் பாயிண்ட். திக்னஸ் வெறும் 8 mm தான். IP69 ரேட்டிங் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பேனல் இருக்கு, நல்ல வெயிட் கம்மியா, திக்னஸ் கம்மியா, நல்ல ஒரு சூப்பரான கிளிட்டரிங்கான ஃபினிஷ் டச்சர்ஸ்ல பார்த்தோன்னே அட்ராக்டிவ் ஆகிற மாதிரி கலர்ஸ் வேரியன்ட்டோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வட்டம் இந்த OPPO A6 PRO 5G டிசைன் ஃபேக்டர் பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மொபைலோட டிஸ்பிளே 6.57 இன்ச்ல LCD டிஸ்பிளே ப்ராடக்ட் பண்ணிருக்காங்க. இது ஒரு 1 பில்லியன் கலர் சப்போர்ட், 120 ரெஃப்ரெஷ் ரேட். ஆனா இது ஒரு HD பிளஸ் டிஸ்பிளே. பட் ஆனா இங்க 1400 nits ஒரு பிரைட்டரான பேனல் கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளேல மிரட்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லா விசிபிளா இருக்கு. ஏன்னா ஒரு 1400 nits இருக்கு, சூப்பராகவே இருக்கு. அண்ட் HD பிளஸ் டிஸ்பிளேவா இருந்தாலும் இங்க ஓரளவுக்கு டீசென்டான கலர் ரீப்ரொடக்ஷன்ஸ் கிடைக்குது. அண்ட் 120 ரெஃப்ரெஷ் ரேட், நல்ல ஸ்மூத்தர் எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்குதுன்னே சொல்லலாம். ஓவரால் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பேனல். இந்த செக்மெண்ட்டுக்கு AMOLED கொண்டு வந்திருக்கலாம். பட் ஆனா LCDயோட வந்து கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கு டிஸ்பிளே செக்மெண்ட் பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைல் என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் என்னென்ன ஹார்ட்வேர்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த மொபைலோட வெயிட் வேற ஒரு 185 கிராம், திக்னஸ் 8 mm தான். அவுட் ஆஃப் பாக்ஸ் Android 15, அதுக்கு மேல கலர் OS 15 சப்போர்ட், LPDDR4XM, UFS 2.2 சப்போர்ட், Wi-Fi dual band சப்போர்ட், Bluetooth 5.4, 3900 mm² வேப்பர் கூலிங் சிஸ்டமும் ஸ்டுடியோ ஸ்பீக்கர் இருக்கு. அண்ட் டூயல் மைக் சப்போர்ட் ப்ராட் பண்ணிருக்காங்க. IP69 ரேட்டிங்கும் கொண்டு வந்திருக்காங்க.
கொடுத்திருக்காங்க. சோ இது மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்ட்வேர் இந்த ஹார்ட்வேர் ஃபீலோட இந்த மொபைல் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து இந்த மொபைலோட பேட்டரி மீதி பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த பிரைசிங் எதுக்காக கூட வச்சிருக்காங்க அது இந்த மொபைல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட பேட்டரி செக்மெண்ட் தான். ஏன்னா 7000 mAh பேட்டரி அதுக்காகவே பிரைசிங் கூட வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் சார்ஜிங் ஸ்பீடுமே 65 45 எல்லாம் கிடையாது, 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இன்க்ளூட் பண்ணது ஒரு மேஜர் பிளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. 0 to 100 வித்தின் 30 மினிட்ஸ்ல ஃபுல் ரீச் ஆயிடுது. நான் நிறைய கேம் விளாடுவேன், நிறைய பாட்டு கேட்பேன், நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு பேட்டரி சீக்கிரம் ட்ரைன் ஆனாலும் இந்த போன் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கிற ஒரு மேஜர் பிளஸ் பாயிண்ட். அண்ட் நிறைய சேஃப்டி மெஷர்ஸ் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ப்ரோ நீங்க 15,000 ரூபாய்க்கு 6000 mAh எடுத்துட்டு போயிடலாமே, இந்த 6000க்கு 7000க்கும் ஒரு 1000 mAh கூட வருவதனால 2 நாள் சேர்த்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா கிடையாது. ஒரு பேரு ஆனா டிபிக்கலா பாத்தீங்கன்னா 6800 ஆம்ஸ் பேட்டரி அவங்களோட வெப்சைட்ல நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். சோ ஓகேவா, சோ இது மாதிரி ஒரு கான்செப்ட்ல அமைஞ்சதுதான் இங்க பேட்டரி செக்மெண்ட். அதுக்காகவே பிரைஸ் கூட வச்சிருக்காங்க இந்த மொபைல் பொறுத்தளவு. அடுத்து நம்ம இங்க பார்க்க போறது கேமரா செக்மெண்ட். இங்க பிரைமரி சென்சார் 50 MP 2 MP மேக்ரோ அல்ட்ரா வைட் சென்சார்லாம் கிடையாது. ஃப்ரண்ட்ல 16 MP எப்பயும் போல 16 MP கொண்டு வந்திருக்காங்க. இங்க 4K வீடியோ எடுக்க முடியாது. 22,000 போன்ல 4K எடுக்க முடியாது, ஏன்னா SoC அப்படிப்பட்ட SoC. அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல 1080 60 frames செகண்ட்ஸ்ல எடுக்கலாம். இங்க OS கிடையாது, EAS கிடையாது. அதை நீங்க நோட் பண்ணிக்கணும். அப்போ ஒரு மாடரேட் ஆன ஒரு போன் கேமரா அரேஞ்ச்மெண்டோட அமைஞ்சதுதான் இந்த ஓப்போ போன்னே சொல்லிக்கலாம். அது ஒரு 5,000 ரூபாய்க்குள்ள ஒரு 17,000 ரூபாய் வந்திருந்தா கூட பெஸ்டா இருக்கு. 22,000 ரூபாயில OS கிடையாதா, EAS கிடையாதா, அல்ட்ரா வைட் கிடையாதா, சோனி சென்சார் இந்த எது பேருமே போடாம நாங்க கெத்தா இருப்போங்க, ஏன்னா நாங்க ஓப்போயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஓப்போ கேமரால கொண்டு வந்திருக்காங்க. எடுத்த ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே இதோட அட்டாச் பண்றேன், பாருங்க. பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் ஃபைனல் இங்க பார்க்க போறது ப்ராசஸர். இங்க MediaTek Dimensity 6300 SoC, இது ஒரு 6 nm ஆர்கிடெக்ட் 8 கோர் ஆட்டோ கோர் ப்ராசஸரை கொண்டு வந்திருக்காங்க. ஓவரால் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் கேமிங்கை பொறுத்தளவு. அண்ட் ஸ்மூத்னஸ்க்கு 120 ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கு. சவுண்டுக்கு ஸ்டுடியோ ஸ்பீக்கர் கொண்டு வந்திருக்காங்க. டெடிகேட்டட் கேமிங் மோட் இருக்கு. அண்ட் வேப்பர் கூலிங் சிஸ்டம் இருக்கிறனால போன் சுத்தமா ஹீட் ஆகல. நீங்க வைஃபைல பிளே பண்ணாலும் 5Gல போட்டு பிளே பண்ணாலும் இந்த போன் சுத்தமா ஹீட் ஆகல. அண்ட் பேட்டரியுமே 7000 mAh கொண்டு வந்திருக்காங்க. 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கு. சீக்கிரம் ட்ரைன் ஆனாலும் நம்ம ஈஸியா சார்ஜ் பண்ணிக்கலாம். அதனால நோ ஒரிஸ் ஃபார் பேட்டரி செக்மெண்ட். ஓகேவா, இந்த SoC நல்லா பிஹேவ் பண்ணுது. அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இந்த கலர் வைஸ் 15 அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 15 வருது. ஓவரால் ஆல் டைப் ஆஃப் கேம்ஸ் பிளே பண்ணிக்க முடியும் மீடியமான கிராபிக்ஸ் வச்சு. பட் ஆனா இந்த SoCக்கு மீதி பிராண்ட்ஸ் இன்னைக்கு 15K கொண்டு வந்திருக்காங்க. 17K கூட கொண்டு வந்திருக்கலாம் இந்த போன். பட் ஆனா 22K ஓப்போ, அதுதான் ஓப்போ. ஓகேவா, சோ SoC நல்ல பிளேஸ்மெண்ட்ல இருக்கு. பட் ஆனா பிரைசிங் ரொம்ப கூட. இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன் இந்த மொபைலுக்கு. அண்ட் ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ், இந்த OPPO A6 PRO 5G மொபைல் யாருக்கும் தெரியாத அருமமா இந்த போன் இருக்கு. சோ இந்த போன் நீங்க ஆஃப்லைன்ல பாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா ஆன்லைன்ல இங்க தேடினீங்கன்னா பிளிப்கார்ட்ல மட்டும் தான் அவைலபிளா இருக்கு, இல்லைன்னா அவங்க ஓன் வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு. இந்த போன் ஆஃப்லைன் தான் கான்சன்ட்ரேஷன்ஸ் பண்ணி தான் லான்ச் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஓப்போவா இருக்கட்டும், விவோவா இருக்கட்டும், டக்குன்னு போனோடனே சூஸ் பண்ற இந்த 2 பிராண்ட் தான், ஓப்போ, விவோ. சோ அப்படி இருக்கும் போது ஒரு 22,000 ரூபாய்க்கு ஒரு பிரைசிங் வச்சா கண்டிப்பா ஆஹா தட்டி தூக்கிடலாம், ஏன்னா சூப்பர் போனா இருக்கும் அப்படின்னு நினைச்சு எடுத்துருவீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஹார்ட்வேரை படிச்சு பாருங்க, அண்ட் சாஃப்ட்வேர்ஸ்ல என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த போன் ஹார்ட்வேர் சப்போர்ட் நல்லா இருந்தாலும், SoC செக்மெண்ட் நல்லா இருந்தாலும் பிரைசிங் ரொம்ப கூட கூட கூட. நீங்க அதை மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு SoC நல்லா பிஹேவ் பண்ணும். ஏன்னா இன்னைக்கு இங்க பேஸே 8GB RAM இருக்கும் போது உங்களுக்கு SoC எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்க முடியாது. ஒரு 2 வருஷத்து வரைக்கும் லேக் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா அந்த போன் கொடுக்கும். ஆனா நான் திரும்பி இந்த இடத்த சொல்ல வர்றது என்னன்னா, இந்த SoCக்கு இன்னைக்கு மார்க்கெட்ல கம்மியான பிரைஸ்க்கு எடுக்க முடியும். அப்ப இந்த போன் நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, நீ கார்டு ஆஃபர்ஸ் இருக்கு, நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஒரு 17,000 ரூபாய்க்கு 16,000 ரூபாய்க்கு இந்த மொபைல் எடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா 5,000 ரூபாய் கம்மியாதான், தாராளமா கண்ணு மூடிட்டு எடுங்க. சூப்பரான ஒரு போன், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஆனா 22,000 ரூபாய் தான் கொடுத்து நான் எடுப்பேன் அப்படின்னா அது உங்களோட ஃபேட். நான் இதுல நான் தலையிட மாட்டேன். சோ இந்த பிரைசிங் தான் கூடயே தவிர இந்த போன் ஒரு மொக்க போன் நான் சொல்ல மாட்டேன். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த OPPO A6 PROவோட டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த டிசைனை பார்த்து இந்த போன் இல்ல எந்த போனுமே பார்த்து நம்பிடாதீங்க. நாங்க டிசைனுக்காக பிரைஸ் கூட வச்சிருக்கோம்னு சொன்னா கண்டிப்பா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய ஓட்டையை கொடுத்துருப்பாங்கன்னே நம்புங்க. அதுதான் உண்மையான விஷயங்கள். தயவு செய்து பின்னாடி உள்ள சாஃப்ட்வேர்ஸை கூட விடுங்க, ஹார்ட்வேரை படிச்சு பார்த்து வாங்குங்க. அதுதான் இன்னைக்கு உங்க கையில ஒரு பெஸ்டான போன் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட அவ்வளவுதான். அடுத்தது ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோல உங்களை நான் பாக்குறேன். தேங்க்யூ.